ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சரண் சமையல் தமிழ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தொடர் சளி இருமலுக்கு ஒரு அருமையான துளசி ரசம் தாங்க பார்க்க போகிறோம். இது நீங்கள் சளி இருமல் இருக்க டைமில் அடிக்கடி வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா சூப் மாதிரி வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்குங்க. இதாங்க துளசி. இது இப்போ நான் வீட்லேயே இருந்துச்சு, பறித்து எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எங்கே கிடச்சிச்சினாலும் நீங்கள் பறித்து எடுத்துகிட்டு இதை நீங்கள் ரசம் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா, சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலும் இல்லை சூப் மாதிரி சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. இதை இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பறித்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை இடிக்கல்லில் வச்சு இடிச்சுக்கலாங்க. அதை இப்போ இடித்து வச்சுருக்கேன். நம்ம 1-2 லைட்டாக இடிச்சுக்கிட்டால் போதும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். அதில் இப்போ தேவையான அளவு கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் ஆயில் கம்மியாக சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, 2 வரமிளகா கீரி வச்சுருக்காங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இப்படி இடையில மட்டும் கீரி வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்து வதக்கிக்கிறோம். 2 கொத்து கருவேப்பிலை இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வாசமாக இருக்கும். 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கொத்தமல்லி தண்டு இடித்து வச்சுருக்காங்க, அதையும் இதில் சேர்த்துக்கிறோம். இஞ்சி பூண்டு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் பிடிக்கும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். மிளகு, ஜீரகம் இடித்து தனித்தனியாக எடுத்து வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்து வதக்கிக்கலாங்க. சும்மா லேசாக ஒரு வாட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ புளி ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு ஊற வச்சுருந்தேன், அதையும் கரைச்சி இதில் சேர்த்துக்கிட்டோம். இந்த இடித்த சாறை சேர்த்துக்கிட்டேன். அடுத்தது நம்ம தேவையான அளவு கல் உப்பு சேர்த்து, மஞ்சள் தூள் 1/2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தது பருப்பு 1 கப்பு வேக வச்சு வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறோங்க. துவரம் பருப்பு தாங்க. இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். 2 கப் தண்ணி சேர்த்து கிண்டி விட்டுக்கலாங்க. ரசம் பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம நார்மல் ரசம் மாதிரி தாங்க, கொஞ்சம் ஸ்பைசியாக. இதை வச்சு துளசியை இடித்து இதில் சேர்க்குறோம், அவ்வளோதாங்க. இஞ்சி பூண்டு சேர்த்து துளசியை இதில் சேர்க்குறோம். இப்போ தக்காளி, 1 தக்காளி நல்லா பெரிய தக்காளியாக கரைச்சி விட்டு வச்சுருந்தேன், நல்லா கரைச்சி விட்டு அதையும் இதில் சேர்த்து கிண்டி விட்டு இப்போ நுரக்குட்டி வரும்போது இறக்கிடலாங்க. இந்த துளசி இடித்து போட்டதுனால அதோட சாரெல்லாம் கொஞ்சம் நல்லா இறங்கட்டுங்க. கிண்டி விட்டோம்னா தான் நல்லா இறங்கும். நம்ம உடனே சாப்பிட்றதுனால இடித்து சேர்த்துக்கலாங்க. உப்பு உரப்பெல்லாம் போதுமானு பார்த்துட்டு இப்போ கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி நம்ம இப்போ அந்த ஸ்டேஜில் நுரக்குட்டி வந்ததுக்கப்புறம் இறக்கிடலாங்க. கொதிக்க வைக்கக்கூடாதுங்க, மூடி போட்டு மூட வேணும். நமக்கு மூடி போட்டு மூடுற அளவுக்கு டைம் இல்லை. இப்போ நல்லா கொதித்து வர மாதிரி இருக்குது. கொதிக்க விடாமல் நம்ம இறக்கிடலாம். உடனே பார்த்துக்கிட்டே இருந்து பக்கத்துலேயே நின்று இறக்கிடலாங்க. அவ்வளோதாங்க, துளசி ரசம் ரெடி ஆகிடுச்சு. நல்லா மணக்க மணக்க சூப்பரான துளசி ரசம். உங்களுக்கு தொடர் சளி இருமலுக்கு இது நல்ல நிவாரணியாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். சூப்பராக இருக்கும். சூப் மாதிரியும் சாப்பிட்லாம், இல்லை சாதத்துலேயும் சேர்த்து நீங்கள் சாப்பிட்லாங்க. நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்தா கூட விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.